சாதனை நாயகி சபிதா பானு கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆளுமை. சபிதா பானு தமிழை நேசிக்கக்கூடிய ஆளுமை மட்டுமல்ல, ஒரு பன்முகத்திறன் கொண்ட மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. அவர்களுக்கு வெகு விரைவில் நமது நிகழ்வில் கூட ஒரு மிகச்சிறப்பான விருது கூட காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு செய்தியை இந்த நேரத்தில் நான் பகிர்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பல ஊர்களுக்கு எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கூட அதற்கென்று ஒரு நேரத்தை, அந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் அவர்களுக்கு. அந்த மாதிரி பயணித்து பல்வேறு இடங்களில் களங்களில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஆளுமை. மிகச்சிறந்த நூலாசிரியர், கவியாசிரியர், பாடகர், பன்முகத்திறன் கொண்ட ஒரு பாரதி கண்ட புதுமை பெண். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம நினைச்சிருக்க நம்மளுடைய இயக்கத்தில் பயணிப்பவர்கள் பெரும்பாலானவர்களும் சரி, பெரும்பாலும் நமக்கு இருக்கின்ற அனைத்து அன்பு தோழிகளுமே பாரதி கண்ட புதுமை பெண்கள் தான். ஆனாலும் ஒரு 9 ரத்தினங்களை நம்ம செலக்ட் பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும்ன்ற பொழுது என் நினைவில் வந்தவங்களை தான் இப்ப இடம் பிடிச்சிருக்கீங்க. அதுல ஒரு சிலர் சில பணிச்சூழல் காரணமா வர முடியல. இருந்தாலும் கூட இறுதி பேச்சாளராக இருந்தாலும் மிக சிறப்பான ஒரு உரை சபிதா பானு கொடுத்தது. குறிப்பா நீங்க பாடல் பாடுனதாகட்டும், கடைசியா நீங்க சொன்ன பாரதியுடைய அந்த உரைகள் ஆகட்டும், ரொம்ப ரொம்ப இன்னும் கூட அதை நோக்கி பயணங்கள் நம்ம நிறைய செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. வெகு விரைவில் செய்யலாம். நான் பொதுவா பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன், இறைவன் படைத்த பிரம்மாண்டங்களில் முதல் 3 விஷயங்கள்ல முதல்ல நான் இயற்கைக்கு கொடுப்பேன். அடுத்தது பெண்மை தான். 3வது இசை. இந்த 3மே ஆக்கம் என்பதற்காகவே இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டங்கள். இந்த பிரம்மாண்டங்களை